ஸ்தோத்திரம் ஆண்டவரப்பா, எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் சாமி. இந்த நாளை கொடுத்திரப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த இந்த வேலைகளுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நீங்கள் கொடுத்த வேலையில் நாங்கள் உண்மையாக இருந்து உத்தமனாக நடந்து உமக்கு நாங்கள் கனி கொடுக்குற பிள்ளைகளாக நாங்கள் வாழ்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்பா. அப்பா உமக்கடான கொடி சோத்திரம் தகப்பனே. மாறாத என் தகப்பனையும் உமக்கு சோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு சோத்திரம். சமாதானத்தின் பிரபுவே உமக்கு சோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற என் தகப்பனே உமக்கு சோத்திரம். அப்பா உமக்கடான கொடி சோத்திரம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆராதிக்கிறோம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, உமக்கடான கொடி சோத்திரம் அப்பா. அபிஷேகத்தின் ராஜனே உமக்கு சோத்திரம். அற்புதத்தின் தேவனே உமக்கு சோத்திரம். அரவணைப்பின் தகப்பனே உமக்கு சோத்திரம். அன்பின் தெய்வமே உமக்கு சோத்திரம் அப்பா. நீங்கள் எங்களுக்கு தகப்பனாக இருக்கிறீங்க. எங்களை நேசிக்கிறதுல, எங்களை அரவணைக்கிறதுல ஒரு தாயை போல எங்களை நீங்கள் தேற்றி எங்களை நீங்கள் அரவணைக்கிறீங்க தகப்பனே. உம்முடைய அன்பு எங்களுடைய தாயை உடைய அன்பை பார்க்கல உம்முடைய அன்பு பெரிதாக இருக்குது தகப்பனே. ஒரு தாய்க்கு தெரியும் ஒரு பிள்ளைகளுக்கு என்ன தேவைன்றது. ஒரு தகப்பனுக்கு தெரியும் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்க வேண்டும்ன்றது. நீங்கள் எங்களுக்கு தாயும் தகப்பனாக இருக்கிறீங்க தகப்பனே. கொடான கொடி சோத்திரம் சுவாமி. வானம், காற்று, கடல்கள், மலைகள், குண்டுகள் எல்லாமே உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து கொண்டிருக்குது அப்பா. நீ யாருன்றது இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜீவங்களும் கிரகங்களும் ஒரு மலைகளும் அறிந்திருக்கு தகப்பனே. உம்முடைய சாயலில் இருக்கிற நாங்கள் உண்மை அறியாது இருக்கிறோம் சாமி அப்பா. உம்முடைய வார்த்தைகளின் வசனத்தை எங்களுக்கு கொடுத்தீர். உமக்கு கொடான கொடி சோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. உமக்கு கொடான கொடி சோத்திரம் தகப்பனே. நன்றி அப்பா. இங்கே நட்டிருக்கிற நாத்துகள் எல்லாம் அதில் இருக்கிற வேர்களையும் நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க தகப்பனே. சோத்திரம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே. சோத்திரம் ஆண்டவரே அப்பா. இங்கே இருக்கிற இந்த மரங்களுடைய வேர்கள் அறிந்த என் தேவனே உமக்கு சோத்திரம் தகப்பனே. அந்த மரத்தில் இருக்கிற வேர்கள் உம்முடைய வார்த்தைகளாலும் உம்முடைய ஆவினாலும் தான் நிற்கிறது என்றதை நாங்கள் உணர்கிறோம் சாமி. உம்முடைய பலன் எங்களுக்கு கிடைக்காத போய்விட்டாக்கா நாங்கள் விழுந்து விடுவோம் தகப்பனே. உம்முடைய வார்த்தைகள் வசனங்கள் எங்களுக்கு கிடைக்காத போயிட்டாக்கா நாங்கள் மரித்து போயிருப்போம் சாமி. இந்த உலகத்தின் ஆசைகள், இந்த உலகத்தின் காரியங்களில் நாங்கள் விழுந்து மறித்து போயிருப்போம் தகப்பனே. இயேசு கிறிஸ்து சொல்கிறது போல் என் தேவன் நடாத நாற்றுகள் எல்லாம் பிடுங்கப்படும் சொல்லியிருக்கிறது தகப்பனே அப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளே இல்லாத போனால் நாங்கள் சத்தியம் அறியாது இருந்தால் உலகத்தோட உலகமாக இந்த உலக மக்களை போல் நாங்கள் மறித்து போயிருப்போம் சாமி. எங்களை நீங்கள் தெரிந்து கொண்டீங்கப்பா. எங்களை நீங்கள் அழைத்து வந்தீங்க சாமி. ஒரு சுத்தரே, பரலோக ராஜரே, உமக்கு சோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு சோத்திரம். என் தகப்பனே உமக்கு சோத்திரம். காற்றையும் கடலையும் படைத்த என் தேவனையும் உமக்கு சோத்திரம் தகப்பனே. நன்றி ஆண்டவரே. போதகரே உமக்கு சோத்திரம். போதுமானவரே உமக்கு சோத்திரம். என்றும் இருப்பவரே உமக்கு சோத்திரம். எங்களை காண்பவரே உமக்கு சோத்திரம். எங்களை கண்டவரே உமக்கு சோத்திரம். எங்களை வழி நடத்துகிற தேவனே உமக்கு சோத்திரம் அப்பா. என் தகப்பனே கொடான கொடி சோத்திரம் சாமி. துதிக்கிறோம் ஆராதிக்கிறோம், உண்மை மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய ஆவி எங்களுக்குள்ளே கொடுங்க. உம்முடைய அன்பு எங்களுக்குள்ளே கொடுங்க. உம்முடைய சத்தியத்தை எங்களுக்குள்ளே கொடுங்க. அதை பெற்றுக்கொண்ட நாங்கள் அதை இழந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துங்க தகப்பனே அப்பா. என்னிடத்தில் உண்மை இல்லை தகப்பனே. உண்மையான தேவன் என்னை நீங்கள் அழைத்திருக்கிறீங்க அப்பா. பொய்யான நாவு, பொய் உதட நீங்கள் வெறுக்கிறீங்களா இருக்கிறீங்க தகப்பனே. ஆனால் பொய்யான மனுஷனை என்னை நீங்கள் நேசித்து இருக்கிறீங்க சாமி. நான் என்னுடைய சிந்தனைகள் செயல்களை மாற்றிக்கொண்டு உம்முடைய வழியில் நடக்கிறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உன் தாயின் கருவில் இருக்கும்போதே நான் உன்னை பேர் சொல்லி அழைத்தேன்னு சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே அப்பா. என் தாய்க்கே தெரியாத போது என்னுடைய சரீரத்துக்குள்ளே என்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணுன்றது என் தாய்க்கே தெரியாத போது
நீங்கள் என்னை அழுத்திருக்கிறீங்க அப்பா. இந்த சரீரத்தில் எலும்பு எங்கே வரணும், கண்கள் எங்கே வரணும், சதைகள் எங்கே வரணும், நரம்புகள் எங்கே வரணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் அறிந்து திட்டம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. உன் தாயின் கருவில் இருக்கும்போது உன்னை பேர் சொல்லி அழைத்தேன்னு சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. என்னை அழைத்ததுக்காக சோத்திரம் தகப்பனே. அப்பா வல்லவரே, நல்லவரே, அன்புள்ளவரே, என்றும் இருப்பவரே, உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் சாமி. நன்றி ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்திரப்பா, உமக்கு சோத்திரம் அப்பா. நீரோட்டத்தில் இருக்கிறது போல் உங்களுடைய வார்த்தைகளையும் வசனத்தையும் எங்களுக்கு கொடுத்து நீரோட்டத்தில் இருக்கிற மரத்தை போல் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கனி கொடுக்குற மக்களாக வாழறதுக்கு உதவி செய்யுங்க. இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் தொட்டு ஆசீர்வதிங்க. அவர் தேவைகளை சந்திங்க, அவர்களை பலப்படுத்துங்க. எந்த தீங்கும் அவர்களை அணுகாதபடிக்கு பாதுகாத்து வழிநடத்துங்க. வானத்து பறவைகளுக்கும் கண்ணுக்கு தெரியாத எறும்புகளுக்கும் உணவு கொடுக்குற என் தகப்பனையும் நமக்கு சோத்திரம். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் உணவுகளையும் உடைகளையும் நீங்கள் கொடுத்து பாதுகாத்து வழிநடத்துங்க சாமி. எங்கள் ஜெபங்களை ஏற்று ஆசீர்வதிங்க. நாங்கள் ஜெபித்ததை ஜெபிக்க மறந்ததை உன் கரங்களை ஒப்புக்கொள்கிறோம்ப்பா. நீங்களே பொறுப்பேற்று எங்களை வழிநடத்துங்க தகப்பனே. எல்லாம் துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பெறும் இரட்சகரும் முடிக்குமாறும் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.